கர்நாடகா ஸ்பெஷல் கோபி மல்லிகை ஃப்ரை இன்ஸ்பயர்ட் புலாவ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர், புதினா, கொத்தமல்லின்னு செம அரோமேட்டிக்கான கோபி மல்லிகை புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? சமைக்க ஆரம்பிக்கலாமா? ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். 2 to 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் ரைஸ் நல்லா ஊறட்டும். புலாவுக்கு தேவையான அளவுக்கு காலிஃப்ளவர் ரெடி பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு பெரிய காலிஃப்ளவரை சின்ன சின்ன ஃப்ளாரட்ஸாக நறுக்கி எடுத்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு வரும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நம்ம வெட்டி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவரில் இருக்கிற புழு ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப வேக வைக்க வேண்டாம், இல்லைன்னா நம்ம புலாவை ப்ரெஷர் குக் பண்ணுறச்ச காலிஃப்ளவர் குழஞ்சிடும். இந்த மாதிரி ரோலிங் பாயில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு மிக்சர் ஜாரில் 1 கப் புதினா, 1 கப் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம புலாவோட ஹீரோ இன்க்ரீடியன்ட் ரெடி. இப்போ ப்ரெஷர் குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இங்கே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைசஸாக வெட்டி எடுத்திருக்கேன். ஸ்லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா இது எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தண்ணி எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புலாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம பார்பாயில் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். விழுது காலிஃப்ளவர் மேலே நல்லா பரவற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஊறின ரைஸை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுட்டு ரைஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டெஸ்ட் பண்ணிவிட்டு லிட் மூடி ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிறதா இருந்தால் ஹை ஃப்ளேமில் 2 விசில் வைங்க. இன்ஸ்டன்ட் பாட்டில் சமைக்கிறதா இருந்தால் 5 மினிட்ஸ் ப்ரெஷர் குக் மோடில் வச்சுட்டு டைமர் முடிஞ்சதும் 5 மினிட்ஸ் கழித்து வெண்டிங் பொசிஷனுக்கு சீலை மாற்றிட்டு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு லிட்டை திறக்கலாம். வீடே மணக்கிற அளவுக்கு அருமையான அரோமேட்டிக்கான கோபி மல்லிகை புலாவ் தயார். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சமையல் ரெடி. டேஸ்டியான அரோமேட்டிக்கான புலாவ் ரெடி. Hit the like button, click the bell icon, subscribe for more videos.